Hi friends, welcome to Karthik Brothers Media. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா காக்டெயில் ப்ரீடிங் பேரு. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பேர்டு ஆல்வேஸ் நம்ம நிறைய காக்டெயில்ஸ் செட்டிங் போட்டு வச்சுருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா லொட்டினோவும் ஒரு செட்டிங்காக வச்சுருந்தோம். இப்போ நம்ம இது எதனால் கொடுக்குறோம் அப்படின்னு மாதிரி பார்த்திங்கன்னா, நம்மளோட கடையை வேறு இடத்துக்கு சேஞ்ச் பண்ணுறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லா குருவிகளையும் ஒரே டைமில் கொண்டுட்டு போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், கேஜே அதிகமாக இருக்குது. நம்ம கேஜை கண்ணா பின்னான்னு போட்டுடலாம், குருவிகள் அப்படி போட முடியாது. அந்த ஒரு காரணத்தால் நம்ம இந்த குருவிகளை லோ ப்ரைஸில் கொடுக்குறோம். 3800 பேர் ரேட்டு அப்படின்ற மாதிரி நம்மளோட கஸ்டமருக்கு நிறைய பேர்டை லோ ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ. நிறைய பேர் வாங்கி வளர்க்கணுன்னு ஆசைப்படுற இந்த குருவியை லோ ப்ரைஸில் கொடுக்குறோம். 4500 வரைக்கும் போயிட்டுருக்குது மார்க்கெட் ரேட்டு. நம்ம பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், சீப் ரேட்டு கொடுக்கும் பட்சத்தில் குறைகள் இருக்கும் அப்படி மாதிரி நினைக்கலாம். அதெல்லாம் ஒரு காரணமும் கிடையாது, இதுதான் ரீசனு. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். நல்ல ஒரு குவாலிட்டியான குருவிகளை நம்ம தாராளமாக கொடுக்கும் பட்சத்தில் 4 பேர் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தில் தான் நம்ம கொடுக்குறோம். தாராளமாக வாங்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வளர்த்துக்குங்க. கண்டிப்பாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோ பார்த்துட்டு என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த குருவிகளை நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணித்தரலாம். வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.